வெல்கம் டு ஜேஜே சமையல். இன்னைக்கு நம்ம ஜேஜே சமையல்ல சளி இருமலை குணப்படுத்துறதுக்கு எங்க பாட்டி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு சூப்பரான ரெமெடி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது தேங்காய் பாலில் சுக்கு, சித்திரத்தை, மிளகு, கருப்பட்டி இதெல்லாம் சேர்த்து ரொம்பவே டேஸ்டியான குட்டீஸ்களும் விரும்பி குடிக்கிற டேஸ்ட்டில் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்ய வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஜேஜே சமையல் சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவையான பொருட்கள்: அரைமுறி தேங்காய், சுக்கு, கருப்பட்டி, ஏலக்காய் 2, மிளகு 15லிருந்து 20, சித்திரத்தை. அரைமுறி தேங்காயை கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். தேங்காயை துருவி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட 2 ஏலக்காய், 15லிருந்து 20 போல மிளகு. சித்திரத்தையை இந்த அளவு சேர்த்தா போதும். லைட்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சுக்கை நான் வீட்டில் எப்போவுமே பொடி பண்ணி தான் வச்சுருப்பேன். அதனால லாஸ்ட்டாக பாலை காய்ச்சிறப்போ சேர்த்துக்க போகிறேன். சுக்கு பொடி உங்ககிட்ட இல்லைன்னா சுக்கை லைட்டாக தட்டிட்டு இதோடய சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போது இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக இதை வடிகட்டிடலாம். நல்லா வடிகட்டினதும் இதை திருப்பி மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தப்போ எங்கள் பாட்டி எங்களுக்கு சளி பிடிச்சிருச்சுன்னா இதை தான் செஞ்சு கொடுப்பாங்க. நல்லா கேட்கும். நெஞ்சு சளி, இருமலுக்கெல்லாம் இது ஒரு நல்ல மருந்து. இதை அடிக்கடி செஞ்சு குடிங்க. உங்களுக்கே ஒரு நல்ல வித்தியாசம் தெரியும். உடம்புக்கும் இது ரொம்பவே நல்லது. சின்ன பிள்ளைங்களுக்கும் இதை கொடுக்கலாம். இதுல கருப்பட்டி சேர்க்கறதுனால நல்ல டேஸ்டா இனிப்பா இருக்கும். அதனால இதை நல்லா விரும்பி குடிப்பாங்க. மொத்தம் 2 டம்ளர் அளவுக்கு கொஞ்சம் திக்கா தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்புல வச்சுட்டு 1 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து அதுல எடுத்து வச்சிருக்க கருப்பட்டியை தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். இது ஒரு 150 கிராம் அளவு இருக்கும். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. கருப்பட்டி நல்லா கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை இன்னொரு பாத்திரத்துல ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபில்டர் பண்ணதை அடுப்புல வச்சுட்டு கொதி வந்ததும் தேங்காய் பாலை இதுல சேர்த்துக்கலாம். இப்போ இதுல 1 டீஸ்பூன் அளவு சுக்கு பொடி சேர்த்துக்கிறேன். எந்த அளவு சூடா குடிப்பீங்களோ அந்த அளவுக்கு ஹீட் ஆனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சளி இருமலுக்கு கொஞ்சம் சூடா குடிச்சாதான் நல்லா இருக்குங்கிறதுனால தான் சூடு பண்றோம். இந்த டைம்ல நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். தேங்காய் பால் கொதிச்சிடக்கூடாது. கொதி வர்றதுக்கு முன்னாடியே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இதை மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது எப்படி இருந்ததுன்ற ஃபீட்பேக்கை எங்களோட ஷேர் பண்ணுங்கள்.